ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மை ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெசிபி தான். எல்லோரும் மட்டன் குழம்பு சூப்பராக வைப்பீங்கன்னு தெரியும். இது என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை வேக வச்சுக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றி 2 சோம்பு, வாஷ் பண்ண மட்டனு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஸோ காரம் இல்லை, அதனால் நான் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது ஆட் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயிலே ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ என்ன ஆகுனா மட்டனில் எல்லா மசாலாவும் இறங்கியிருக்கும். ஸோ இதுக்கு எனக்கு தண்ணி தேவைப்பட்டது பார்த்திங்கன்னா 1லேருந்து 3 டம்ளர் தான் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். நான் இது ஒரு 5 விசில் வச்சுக்கிட்டேங்க. நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 விசில் வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் இட்லியும் ஊற்றி வச்சேன். அதுவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் 5 விசில் விடுற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் மட்டனு. இதுக்கு ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணணும். ஸோ நான் வந்து 3 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பேன் எடுத்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாங்க எல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஸ்லோவில் வதக்குனிங்கன்னா அது அப்படியே அழகாக கலர் சேஞ்ச் ஆகுங்க. அதை எடுத்து ஃபேனில் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் அரைச்சி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டுக்காக நான் தேங்காய், சோம்பு, கொஞ்சம் கசகசா, 2 முந்திரிங்க ஆட் பண்ணி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாங்க அதையும் அரைச்சி இந்த குழம்புல ஆட் பண்ணோன்னா பார்த்தீங்களா, குழம்பு கொதிக்குதா, அப்போ வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். குழம்பு திக்காக வேணும்னா இதோட நம்ம தாளித்து அப்படியே விட்டுடலாம். இல்லை இன்னும் குழம்பு நல்லா தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் 2 டம்ளர் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதி வரணும். கொதி வர்றதுக்காக வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இப்போவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தாளித்ததுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணால் அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் இல்லைனா வெறும் சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். அவசர அவசரமாக செஞ்சதால் கீழெல்லாம் ஊற்றிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் குழம்பு ரெடிங்க. சுட சுட இட்லியோட டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது